பசுமையானது நம் நாடு. பசுமை என்பது வேறு நிறமன், அது நம் முன்னோர்களின் உயிர் மூச்சு. பாரம்பரியம் என்பது பழங்கதை அல்ல, அது நம் பண்பாட்டின் ஆணிவே. நமது கலாச்சாரம், கலை, இலக்கியம், உணவு, உடை என அனைத்திலும் பாரம்பரியத்தின் தாக்கம் ஆழமாக பதிந்துள்ளது. இயற்கையை இறைவனாக கண்ட இனம் நம் தமிழினம். மரங்களை வெட்டுவது பாவம் என கருதியது நம் மரபு. ஆளும் வேலும் பண்டு குத்து என்பது நம் பாரம்பரிய பழமொழி. பொங்கல் வைத்து இயற்கைக்கு நன்றி சொன்னது நம் பாரம்பரியம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பது அப்போது வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றோ பசுமை அளித்து கட்டிடங்களை கட்டுகிறோம். பாரம்பரியத்தை மறந்து நாகரிகம் என்ற பெயரில் இயற்கையை சிதைக்கிறோம். இதன் விளைவாக மாசடைந்த காற்றும் நோய்களும் நம்மை சூழ்ந்தன. மீண்டும் நம் வேர்களை தேடுவோம், நம் பாரம்பரியத்தை மீட்டெடுப்போம். வீட்டுக்கு ஒரு மரம் நட்டு பசுமையை மீண்டும் தழைக்க செய்வோம். நம் திருவிழாக்களில் உண்மையான நோக்கத்தை புரிந்து இயற்கையை போற்றுவோம். அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்ல வேண்டிய சொத்து இந்த பசுமையோ, பசுமையான பாரம்பரியமோ ஒரு வளமான எதிர்காலத்திற்கு அடித்தளம். பசுமையை காப்போம், நம் பாரம்பரியத்தை